ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காவல்துறை சேனலை பொறுத்த வரைக்கும் காவல்துறையை பற்றின விழிப்புணர்வு, காவலர்கள் பண்ணுற நல்ல செயல், காவல்துறைனா என்ன, மக்கள் மத்தியில் காவல்துறை எப்படி இருக்குது, மக்கள்கிட்ட காவல்துறை பற்றி நல்ல விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு நம்ம சேனலில் காவல்துறை பற்றின வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஷேர் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். காவல்துறை பற்றி பல பேர் பல விதமாக சொன்னாலும் பாதுகாப்பு கொடுக்கறது தான் எங்களுக்கு பணி. எங்களை பற்றி பலவிதமான விமர்சனங்களும் வீடியோக்களும் வந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஒரு மூலமாக வந்திருக்குமே தவிர கண்டிப்பாக ஒரு தனிப்பட்ட காவலரால் நிகழ்ந்திருக்காது. இங்கே பாருங்கள், ஒரு கம்பீரமான வேலையில் கம்பீரமான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஏன் இந்த காவலர் இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணணும்? தனக்கு நல்ல பேர் கிடைக்கும்னா சொல்லுங்கள் பார்ப்போம். அங்கே கிடக்கிற அந்த அசிங்கமான அசிங்கத்தை துப்புரவு தொழிலாளி பண்ண வேண்டிய வேலையை ஏன் இவர் பண்ணணும் சொல்லுங்கள்? அசிங்கமாக இருந்தாலும் மக்களுக்கும் சாலையில் போகிறவங்களுக்கும் பொதுமக்களுக்கும் அது இடையூறாக இருக்கும்னு கம்பீரமாக சுத்தம் செய்கிறாரு. யாருக்காக? அவர் வீட்டுக்காகவா இல்லை உயரதிகாரிகளுக்காகவா? உங்களுக்காக, மக்களுக்காக அந்த அசிங்கத்தை வாரி கொட்டுறாரு. ஆனால் மக்கள் கீழே கிடக்கிற அந்த அசிங்கத்தை விட வார்த்தைகளால் காவலரையும் காவல்துறையும் அசிங்கப்படுத்துறீங்க. எங்களை பாராட்டக்கூட வேண்டாம், எங்களை மதிங்க போதும்.